பேக் டு ப்ராஜெக்ட் பிஜியன்ஸ். நம்மளோட அவதார் குஞ்சு பொறிச்சு சுமார் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ அதோட விங்ஸ்லாம் செம்மையாக வளர்ந்துருக்கு. விங்ஸ் பேட்டர்ன் பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக தெரியுதா? அதோட ரைட் சைடில் வந்து ஒரு 4, 5, 6 அந்த ஃபெதர்ஸ் வந்து ஒயிட் கலரில் வந்திருக்கு. லெஃப்ட் சைடு வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 and 6 வந்து ஒயிட் ஃபெதர்ஸில் வந்திருக்கு. ஒரு ஐசைன் டெவலப் ஆகிட்டே இருக்குது. ஜூம் பண்ணு, தெரியுதா? நல்லா க்ளீனாக தெரியவே இல்லை. ஐசன் நல்லா செம்மையாக இருக்குது. அதோட ஸ்பீக் ஷேப் செம்மையாக இருக்குது. ஒரு நிமிஷம் வராதா? ஒரு நல்ல டாப் குவாலிட்டியான போர்டாக இருக்குது. ஆரஞ்சு ஷேப் தெரியுதா? என்றைக்குமே குவாலிட்டியான பேர்ட் நீங்கள் வச்சிங்கன்னா ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்கும். தேங்க்யூ காய்ஸ்.